சென்னையில இருக்குது நன்மங்கலம் காடு. உனக்காக நீ ஓடு. உனக்காக நீ தான் ஓடி ஆகணும். வேற யாரும் உனக்காக ஓட மாட்டாங்க. உனக்காக வேற யாரும் உழைக்க மாட்டாங்க. நீ முன்னுக்கு வரணும்னு யாரும் கஷ்டப்பட மாட்டாங்க. நீ தான் கஷ்டப்பட்டானும். உன் குடும்பத்தை நீ தான் காப்பாத்தி ஆகணும். ஒரு பலமான குட்டி தன் தாய்கிட்ட நிறைய பாலை குடிச்சிடும். அதே நேரத்துல பலவீனமான குட்டிய பால் குடிக்கவே விடாது. கடைசி வரைக்கும் அந்த பலவீனமான குட்டி பலவீனமாவே தான் இருக்கும். அதே மாதிரிதான் நிறைய பேர் நம்மளை எப்படியாவது தோக்கடிக்கணும்னு நினைப்பாங்க. இவன் வளர்ச்சியை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு நினைப்பாங்க. இவன் ஜெயிச்சிடவே கூடாதுன்ட்டு நிறைய பிளான் பண்ணுவாங்க. நிறைய சதித்திட்டம் பண்ணுவாங்க. நிறைய பேர் கூட சேர்ந்து நமக்கு எதிராக நிறைய சூழ்ச்சிகள் பண்ணுவாங்க. நிறைய பலமான நபர்களை நமக்கு எதிராக தூண்டி விடுவாங்க. அப்போ நீங்க ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்களால வளர முடியும்ன்றது உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ அவங்களுக்கு நல்லா தெரியுது. அதனால்தான் உங்களை எப்படியாவது அழிக்கணும், உங்களை எப்படியாவது கீழே தள்ளி விட்டுணும், உங்களோட வளர்ச்சியை எப்படியாவது தடுக்கணும்னு பாக்குறாங்க. இப்ப நீங்க என்ன செய்யணும்? அவங்க முன்னாடி நீங்க வளர்ந்து காட்டணும். அவங்க முன்னாடி பெரிய ஆளாகி காட்டணும். நீங்க யார்